character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is it's okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Knowledge for fun, that's whatever. It's for friends to see the culture. Lovely teachers, thanks for wisdom. What's the culture, be the pattern. I love my school, it's okay. Best of the best is it's okay. Bright future means it's okay. It's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. Yes, okay, Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry. Good evening, students. 12th standard economics students. Okay, I hope all are happy and safe. So safe aarunga, happy aarunga. Okay, 12th standard nala studies ku romba important kudunga. So vaanga namba class polam. Okay, okay, last class la namba circular flow model paathom, adoda continuation ah paakkara porom. Circular flow of income in a two sector economy. How to income flow on one sector to another sector. Okay, so adha dhaan paathom. Ipo namba continuation paakalam. Okay, there are only two sectors name. Okay, the household sector and the firm sector. Paathom liya enna the circular flow of income. How to flow income from household sector. Namba inga two sector dhaan paaka porom. Appa two sector endradhaala nammalku first one household, second one firm sector. அப்ப ஹவுஸ்ஹோல்ட்ல இருந்து இன்கம் எப்படி வந்து ஃபார்முக்கு போகுது, ஃபார்ம் செக்டர்ல இருந்து ஹவ் டு இன்கம் ஃப்ளோ ஃப்ரம் த ஹவுஸ்ஹோல்ட் செக்டர். அதாவது ஹவுஸ்ஹோல்ட்ல இருந்து ஃபார்முக்கு, ஃபார்ம்ல இருந்து ஹவுஸ்ஹோல்டுக்கு ஹவ் டு இன்கம் ஃப்ளோ ஆகுது. ஓகே, த ஃப்ளோ டு இன்கம் அத பார்க்க போறோம். த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் த ஹவுஸ்ஹோல்ட் செக்டர். த ஹவுஸ்ஹோல்ட் செக்டர் இஸ் அ சோல் பையர். ஹவுஸ்ஹோல்ட் தான் என்னவா இருக்கும், சோல் பையர், த ஒன்லி பையர் ஆஃப் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் அண்ட் த சோல் சப்ளையர் ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். நோட் பண்ணுமா, பையராகவும் இருப்போம் சப்ளையராகவும் இருப்போம். பையர் ப்ரொடக்ஷன், ஃபார்ம் செக்டர் ப்ரொடியூஸ் பண்ணுற கூட்ஸை வாங்குறதுல நம்ம சோல் பையராக இருப்போம். ஓகே, த ஃபார்ம் செக்டருக்கு தேவையான ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனை கொடுக்குற சப்ளையராகவும் நம்ம இருப்போம். ஓகே, ஸோ ஹவுஸ்ஹோல்டு செக்டர் நல்லா கவனிமா, த ஹவுஸ்ஹோல்டு செக்டரை பார்த்துட்டு இருக்கோம். The household sector is a sole buyer. எங்கன்னா வாங்குவோம், sole buyer goods and services, sole supplier the factors of production. Okay, sole buyer of goods and services and a sole supplier of factors of production. Factors of production mean land, labor, capital, organization. Okay, that is land, labor, capital, organization. It depends its entire income on the purchase of goods and services produced by business sector. Okay, appa entire income appa factors of production, factors of production household sector la pogudhu. Okay, land ku rent vaangurom, labor ah vela senjittu wages salaries vaangurom, and the income nam enga dhaan kudukrom, firm sector ku dhaan kudukrom. Yena purchase pannona nam vaanganum illaya, nam goods and services vaangum bodhu nam income the that mean our producer kitta kuduthu dhaan vaanguvom. Appa household la irundhu income pogudhu. உங்களுக்கு டயக்ராம் பார்க்கும்போது இன்னும் நல்லா ஈஸியாக ஆகும். ஓகே, அப்போ ஹவுஸ் ஹோல்டுலேருந்து இன்கம் போகுது, எதுனா கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வாங்குறதுக்கு. நாம் கொடுத்த அதே இன்கம் நம்மக்கிட்டே மறுபடியும் வருது. எப்போனா ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனுக்கு அவங்க யூஸ் பண்ணாங்க இல்லையா, நம்ம லேபராக வேலை செய்யும் போது நம்மளுக்கான சேலரி ப்ரொடியூசர்கிட்டேருந்து வரணும் இல்லையா, அப்போ அங்கேருந்து இன்கம் வருது. அப்போ ஃப்ளோ ஹவுஸ் ஹோல்டுலேருந்து ஃபார்முக்கு போகுது, ஃபார்ம்லேருந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு வருது. ஹவுஸ் ஹோல்டுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், லேண்ட் லேபர் கேபிட்டலுக்கு போக ப்ராக்டிஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் நீங்கள் கொடுக்குறோம், சப்ளை பண்ணுறோம். அப்போ கொடுக்குறது மூலிமா நம்மளுக்கு இன்கம் வருது, அந்த இன்கத்தை நம்ம மறுபடியும் அங்கே கொடுத்துட்டு அவங்க ப்ரொடியூஸ் பண்ண கூட்ஸ் அண்ட் சர்வீஸை நம்ம வாங்குறோம். ஓகே, ஸோ இட் டிபெண்ட்ஸ் ஸ்பெண்ட்ஸ் என்டையர் இன்கம் ஆன் த பர்ச்சேஸ் டு பை ஆஃப் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ப்ரொடியூஸ்டு பை த பிஸ்னஸ் செக்டர் ஆர் ஃபார்ம் செக்டர். த ஹவுஸ் ஹோல்டு
செக்டார் இஸ் யூஸ் ஓகே த இன்கம் ஃப்ரம் த ஃபார்ம் நம்ம கொடுத்த இன்கம் மறுபடியும் நம்மகிட்டே வருது ரிசீவ் ஃப்ரம் த ஃபார்ம் செக்டார் பை ப்ரொவைடிங் த ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஓன்டு பை இட் ஓகே ஹவுஸ் ஹோல்ட் செக்டர்ல இருந்தாலும் போத் ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் லேண்டு ரெண்ட் வாங்குகிறோம் லேபரு வேஜஸ் வாங்குகிறோம் கேபிட்டல் இன்ட்ரெஸ்ட் வாங்குகிறோம் நாமளே ஒரு ஆர்கனைசராக அஸ் எம்டியாக அங்கே போகிற பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் நானும் ஒரு ஷேர் ஹோல்டர் அங்கே இருக்கிற பட்சத்தில் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்போ கொடுத்த இன்கம் நம்மளோட இன்கம் கொடுத்துட்டு குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வாங்கணும் இல்லையா அதே இன்கம் ப்ரொடியூசர்கிட்டருந்து அதான் பிஸ்னஸ் செக்டர்ந்து மறுபடியும் நம்மக்கிட்ட வருது அதான் ஃபேக்டர்ஸ்க்கான ரிவார்டாக ஓகே இதான் வந்து ஹவுஸ் ஹோல்ட் செக்டர் அப்படியே ஒன் டைம் பார்த்துக்கோங்கம்மா செக்டர்கிட்ட விற்கிறாங்க ஓகே ஸோ தீஸ் ஆர் த கனெக்ஷன் பிட்வீன் டூ செக்டர் த ஃபார்ம் அண்ட் ஹவுஸ் ஹோல்ட் ஓகே வாங்க நம்ம டயக்ராம் பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஹவுஸ் ஹோல்ட் செக்டர் மா திஸ் ஒன் இஸ் ஹவுஸ் ஹோல்ட் ஃபர்ஸ்ட் செக்டர் இஸ் அ ஃபார்ம் செக்டர் அப்போ ஃபர்ஸ்ட் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் மேலே பாருமா ஃபர்ஸ்ட் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ஃபர்ஸ்ட் இங்கே வச்சுக்கோங்க ஓகே factors of production factors of production land labor capital organization okay house wall la enga podu firm ku podu so firm ku factors of production pogudhu so anga factors of production poyitu adu nammalku enna va varudna goods and services ah varudhu okay அதே போல் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் வேஜா வேஜ் ரெண்டா டிவைடன் ஓகே கவனி இன்கம் இது வந்து சர்வீசஸாக வருது இந்த அவுட்டர் சர்க்கிளில் மென்ஷன் பண்ணுறாங்க பாரு இதெல்லாம் வந்து ரியல் அஸ் அ ரியல் வேல்யூன்னு சொல்லுவாங்க ஓகே அஸ் அ ரியல் தட் மீன் ரியல் மீன் அஸ் அ ஒர்க்கா அஸ் அ சர்வீசஸாக போகுது லேண்ட் லேபர் கேபிட்டல் ஆர்கனைசேஷன் ஃபார்முக்கு போகுது அது நம்மளுக்கு கூட்ஸஸ் இங்கே போயிட்டு அதை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு என்னவா வருது கூட்ஸாக வருது இது வந்து ரியல் ஃபேக்ட்னு சொல்லுவாங்க இது வந்து மானிட்டரி அவுட்டர் சர்க்கிள் அஸ் அ ரியல் ஃபேக்டர் தட் மீன் இன்னர் சர்க்கிள் வி ஹாவ் த மணி மானிட்டரி வித் மணியாக போகுது ஓகே அப்போ நம்ம கன்சம்ஷன் பண்ணுறோம் நம்ம கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் இங்கே இந்த கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் நம்ம வாங்கணும்னா நம்ம என்ன கொடுக்கணும் இன்கம் கொடுத்து தான் ஃபார்ம் செக்டர் கொடுத்து தான் வாங்க முடியும் அப்போ இன்கம் வந்து ஃப்ளோ ஆகுது கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர்னா கூட்ஸ் அண்ட் சர்வீசஸை வாங்குறதுக்காக நம்ம அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஹவுஸ் ஹோல்ட் செக்டர்லேருந்து ஃபார்ம் செக்டர் போகுது த சேம் அமௌண்ட் நம்மக்கிட்ட வருது எப்படி வருது நம்ம ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் போனோம் இல்லையா லேண்டு லேண்டுக்கு வந்து ரெண்ட்டு லேபருக்கு வேஜஸ்ஸு கேபிட்டலுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அதே வந்து நம்ம எதாவது ஷேர் பண்ணுவோம் ஷேர்லாம் ஏதாவது வாங்கியிருந்தோன்னா நமக்கு டிவிடெண்ட் தான் வரும் ஓகே அப்போ அதே இன்கம் நம்மளுக்கு மீண்டு வருது அப்போ இன்னும் சர்க்கிள் பிகாஸ் அ மானிட்டரி பேசிஸ் அஸ் அவுட்டர் சர்க்கிள் அஸ் அ ரியல் சர்வீசஸ் ஓகே ஸோ தீஸ் ஆர் த கனெக்டிங் பிட்வீன் த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் தட் மீன் இண்டிவிஜுவல் ஃபார்ம் அண்டு ஹவுஸ் ஹோல்ட் அண்ட் ஃபார்ம் தட் மீன் டூ செக்டார் மாடல் ஓகே அப்படியே ஒன் டைம் பார்த்துக்கோங்கம்மா எடுத்து பாருமா இன்னும் டூ செக்டார் எக்கனாமி இன்னும் டூ செக்டர்
ஆர் ஈக்குவல் ப்ரொடக்ஷனும் ஈக்குவல் ஆகுது சேல்ஸ் ஆர் ஈக்குவல் அண்ட் தேர் வில் பி சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் இன்கம் அண்ட் கூட்ஸ் இன்கமும் கூட்ஸும் நம்மளுக்கு ஃப்ளோ ஆகுது ஃபார்ம் செக்டர் தட் மீன் இண்டிவிஜுவல்லேருந்து ஹவுஸ் ஹோல்டர்லேருந்து ஃபார்முக்கு இந்த அவுட்டர் சர்க்கிள் ரெப்ரசன்ட் நான் சொன்னாலே அவுட்டர் எக்ஸ் சர்க்கிள் ரெப்ரசன்ட் ரியல் ஃப்ளோ இதுனாது ரியல் ஃப்ளோ அவுட்டர் சர்க்கிள் ரியல் ஃப்ளோ ரியல் ஃப்ளோனா கூட்ஸ் அண்ட் சர்வீசஸாக வருது ஓகே தட் மீன் சர்வீஸ் இங்கே வந்து ஹவுஸ் ஹோல்டர்லேருந்து சர்வீஸ் போகுது ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனாக அதே போல் மானிட்டர் ஃபார்ம்லேருந்து ஹவுஸ் ஹோல்டு வருது எது கூட்ஸ் அண்ட் சர்வீசஸாக வருது ஓகே அதனால் அவுட்டர் சர்க்கிள் அவுட்டர் சர்க்கிள் ரெப்ரசன்ட் ரியல் ஃப்ளோ தட் மீன் ஃபேக்டர்ஸ் அண்ட் கூட்ஸ் ஃபேக்டர்ஸாக தட் மீன் ஹவுஸ் ஹோல்டர் வந்து ஃபேக்டர்ஸாக ஃபார்முக்கு போகுது அதே வந்து கூட்ஸாக நம்மளுக்கு ஃபார்ம்லேருந்து ஹவுஸ் ஹோல்டு வருது அதனால் வந்து இட்ஸ் எ ரியல் ஃப்ளோ அண்ட் த இன்னர் சர்க்கிள் ரெப்ரசன்ட் த மானிட்டரி ஃப்ளோ மானிட்டரி ஃப்ளோ மணியை வச்சு பண்ணுது ஃபேக்டர் ப்ரைஸஸ் அண்ட் கமாடிட்டி ப்ரைஸஸ் ஃபேக்டருக்கான ப்ரைஸஸாக நம்மளுக்கு வருது வேஜ் ரெண்டு டிவைடெண்ட்டாக வருது டிவிடெண்ட்டாக வருது அதே போல் கமாடிட்டி ப்ரைஸஸ் கமாடிட்டி ப்ரைஸஸ்னால் நம்ம கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வாங்குறதுனால நம்மளை நம்ம அமௌண்ட் கொடுத்தா வாங்குறோம் வாங்குறோம் இல்லையா அதனால் வந்து த கமாடிட்டி ப்ரைஸஸ் நல்லா கவனிங்கம்மா அவுட்டர் சர்க்கிள் இஸ் அ ரியல் ஃப்ளோ ரியல் ஃப்ளோம்னே கூட்ஸ் அண்ட் தட் மீன் ஃபேக்டராக நம்ம ஃபேக்டர்ஸ் ப்ரொடக்ஷனாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான ஃபேக்டர்ஸும் நம்ம ஹவுஸ் ஹோல்டர்லேருந்து ஃபார்முக்கு அனுப்புகிறோம் ஓகே அதை வந்து ஃபார்ம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கூட்ஸ் அண்ட் சர்வீசஸாக நம்மளுக்கு எங்கே வருது ஹவுஸ் ஹோல்டர்லேருந்து ஃபார்முக்கு வருது தட் மீன் ஃபார்ம்லேருந்து ஹவுஸ் ஹோல்டருக்கு வருது தட் இஸ் அ ரியல் ஃப்ளோ ரியல் ஃப்ளோ ஃப்ளோன்னா சர்வீசஸாக வருது அதே மானிட்டரி ஃப்ளோ இன்னர் சர்க்கிள் வி கால் த மானிட்டரி ஃப்ளோ மணியை கொடுத்து பண்ணுறாங்க அப்போ மணி போகுது எங்கன்னா ஹவுஸ் ஹோல்டர்லேருந்து ஃபார்முக்கு போகுது கூட்ஸ் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸை வாங்கணும்னா பை பண்ணணும்னா நம்ம என்ன கொடுத்தோம் அமௌண்ட் கொடுத்தா வாங்குகிறோம் அதே போல் அந்த நாம் கொடுத்த அமௌண்ட்டு மறுபடியும் நம்மளுக்கே வருது எப்படி வருதுன்னா வேஜு ரெண்ட்டு டெவிடெண்ட்டாக நம்மளுக்கு வருது ஓகே ஸோ ரியல் ஃப்ளோ இண்டிகேட் ரியல் ஃப்ளோ பற்றி சொல்கிறாங்கன்னா இண்டிகேட் த ஃபேக்டர்ஸ் சர்வீசஸ் ஃப்ளோ ஃப்ரம் சர்வீசஸ் ஃப்ளோ ஃப்ரம் ஹவுஸ் ஹோல்டு செக்டர் டு த பிஸ்னஸ் செக்டர் அண்ட் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ஃப்ளோ ஃப்ரம் த பிஸ்னஸ் செக்டர் டு ஹவுஸ் ஹோல்டு அதாவது ரியல் ஃப்ளோ சொல்கிறாங்க பாருமா ஃப்ளோ ஃப்ரம் ஃபேக்டர் சர்வீசஸ் ஃபேக்டர் சர்வீசஸ்னால் தட் மீன் லேபர் லேண்டு லேபரு கேபிட்டல் ஆர்கனைசேஷன் அவங்களாம் அந்த ஃபேக்டர் சர்வீசஸ் ஃப்ளோ ஃப்ரம் ஹவுஸ் ஹோல்டு டு பிஸ்னஸ் செக்டர் போகுது ஓகே அதே கூட்ஸ் அண்ட் சர்வீசஸாக வருது எங்கேருந்து ஃப்ளோ ஃப்ரம் பிஸ்னஸ் செக்டர் டு த ஹவுஸ் ஹோல்டு ஓகே த பேசிக் ஐடென்டிஸ் ஓகே ஆஃப்டர் டூ செக்டர் எக்கனாமி ஆஸ் அண்டர் இன்கம் கன்சம்ஷன் அண்ட் இது ஃபார்முலாமா இது நோட் பண்ணிக்கோ டூ செக்டர் எக்கனாமின்றதுனால இன்கம் ஒய் இஸ் அ இன்கம் சி இஸ் அ கன்சம்ஷன் அண்ட் ஐ இஸ் அ இன்வெஸ்ட்மெண்ட் தீஸ் ஆர் த டூ செக்டார் எக்கனாமி அப்போ இன்கம் ஃப்ளோ ஆகுது எதுக்கு எதுனா கன்சம்ஷனுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஓகே கன்சம்ஷன் இஸ் எ ஹவுஸ் ஹோல்டு செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் இஸ் எ ப்ரொடக்ஷன் செக்டார் அதான் பிஸ்னஸ் செக்டார் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன் எதை வச்சு ஃப்ளோ ஆகுதோ இன்கத்தை வச்சு ஃப்ளோ ஆகுது அப்போ இதான் வந்து அதுக்கான ஃபார்முலா ஒன்றை பார்த்துக்கோமா ஓகே டூ செக்டார் எக்கனாமி பார்த்தோம் இல்லையா அது கூட இன்னொரு அனதர் ஒன் இஸ் ஆடட் ஓகே தட் இஸ் அ கவர்மெண்ட் ஓகே இண்டிவிஜுவல் தட் மீன் ஹவுஸ் ஹோல் ஃபோமு இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் ஆகுது த்ரீ செக்டர் தட் வி கால் த கவர்மெண்ட் அப்போ ஹவுஸ் ஹோல்டு ஃபோமு கவர்மெண்ட் இவங்களுக்குள்ள ரிலேஷன் தட் மீன் ஃப்ளோ இன்கம் ஃப்ளோ எப்படி வந்து ஹவுஸ் ஹோல்டர்லேருந்து கவர்மெண்ட்டு போகுது எப்படி போகுது டேக்ஸாக போகுது கவர்மெண்ட்லேருந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு எப்படி வருது நம்மளுக்கு பென்ஷன் ஓகே ரெமெடி மெஷர் தட் மீன்ஸ் சப்சிடிஸாக கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு மறுபடியும் வருது ஓகே அதே போல் வந்து கவர்மெண்ட்லேருந்து ஃபார்முக்கு வருது எப்படி வருது பர்ச்சேஸ் பண்ணுது கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுது கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுது ஃபார்ம்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுது அந்த ஃபார்ம்கிட்ட இருக்கிற இன்கம் வந்து கவர்மெண்ட் கிட்ட போகுது எப்படி போகுது டேக்ஸாக போகுது ஸோ தீஸ் ஆர் த ரிலேஷன் இந்த த்ரீ செக்டர் எக்கனாமி அப்போ கவனிமா ஹவுஸ் ஹோல்டு கவர்மெண்ட்டு ஃபார்ம் ஓகே ஹவுஸ் ஹோல்டுலேருந்து என்ன போகுது டேக்ஸஸ் பே பண்ணுறோம் அந்த டேக்ஸஸ் பே பண்ணிட்டு கவர்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு என்னவா வருது சோஷியல் டிரான்ஸ்ஃபர்ஸ் தட் மீன் பென்ஷன்ஸாக வருது ரிலீஃப் மெஷர்ஸ் தட் மீன் ஏதாவது நம்மளுக்கு சைக்ளோன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதனால் எடுக்கிற கிடைக்கும் போது தட் மீன் நஷ்டீடு கொடுப்பாங்க கவர்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா அதுவாக வருது அண்ட் ஆல்சோ என்ன வருது ஒரு நிமிஷமா கால் ரொம்ப ஓரவழிப்பா ஓகே சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் இன்கம் இன் எ த்ரீ செக்டார் எக்கனாமி
த்ரீ செக்டர். டூ செக்டரில் பார்க்கும்போது ஃபர்ம் செக்டர் பிஸ்னஸ், தட் மீன் ஹவுஸ் ஹோல்டு செக்டர், ஃபர்ம் செக்டர். த்ரீ செக்டர் எக்கனமி, வி ஹாவ் த அடிஷ்னல் ஒன், தட் கவர்மெண்ட் செக்டர். ஓகே, அப்போ ஹவுஸ் ஹோல்டு, கவர்மெண்ட்டு, ஃபர்ம். ஓகே, ஹவுஸ் ஹோல்டு இன்கம் ஃப்ளோ ஆகுது. ஃபஸ்ட்டு டாக்ஸஸாக கொடுக்குறாங்க கவர்மெண்ட். நம்ம ஹவுஸ் ஹோல்டுலேருந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன கொடுக்குறோம், டாக்ஸ் பே பண்ணுறோம் இல்லையா. த சேம் டாக்ஸ் நம்மளுக்கு இன்கமாக வருது. எப்படின்னா சோஷியல் டிரான்ஸ்ஃபர். சோஷியல் டிரான்ஸ்ஃபர்னால் நம்மளுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு, ரிலீஃப் மெஷர்ஸ் கொடுக்குறாங்க, அண்டு சப்சிடிஸாக கூட கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ தீஸ் ஆர் த கவர்மெண்ட் ஃப்ரம் த ஹவுஸ் ஹோல்டு செக்டர். அப்போ இன்கம் ஃப்ளோ ஆகுது ஹவுஸ் ஹோல்டுலேருந்து, டாக்ஸஸாக இன்கம் ஃப்ளோ ஆகுது கவர்மெண்ட்டுக்கு. அதே வந்து கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு சோஷியல் டிரான்ஸ்ஃபராக நம்மளுக்கு வருது. இங்கே கம் டு த கவர்மெண்ட் டு ஃபார்ம்ஸ், கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுது. ஓகே, கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ்ஸு ஃபார்ம்கிட்டேருந்து யார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுது. அதே ஃபார்ம் வந்து எது கவர்மெண்ட்டுக்கு என்ன கொடுக்குறாங்க, டாக்ஸஸ் பே பண்ணுறாங்க. புரிஞ்சுதாம்மா? ஸோ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம்கிட்டேருந்து இன்கம் எப்படி ஃப்ளோ ஆகுது, டாக்ஸஸாக ஃப்ளோ ஆகுது. அதே கவர்மெண்ட்லேருந்து இன்கம் வந்து ஃபார்முக்கு போகுது எப்படின்னா கவர்மெண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா, கவர்மெண்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணும். ஓகே, அப்போ கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்கமாக வந்து ஃப்ளோ ஆகுது. ஓகே, நெக்ஸ்ட் அவுட்டர் சர்க்கிள் பாருமா, த பர்ச்சேஸ் ஆஃப் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ஹவுஸ் ஹோல்டு. நம்ம ஆல்ரெடி டூ செக்டர் மாடலில் பார்த்தோம் இல்லையா. நம்ம ஃபார்ம்கிட்ட வாங்குகிறோம், எது வாங்குகிறோம், கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வாங்குகிறோம். நம்மளுக்கு வேஜ் டிவைடண்ட்டு இன்ட்ரெஸ்ட்டு ப்ராஃபிட்டாக நம்மளுக்கு வருது இல்லையா, எதுக்கு ஹவுஸ் ஹோல்டு வருது. புரியுதா, இன்கம் ஃப்ளோ பார்க்குறோம். பார்த்துட்டோம் ஹவுஸ் ஹோல்டுலேருந்து கவர்மெண்ட் பார்த்துக்கணும் இல்லையா. அது ஹவுஸ் ஹோல்டுலேருந்து ஃபார்முக்கு எப்படி வந்து வருதுன்னா பர்ச்சேஸ் பண்ணுறோம், கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் நாம் வாங்குகிறோம். அப்போ அதே போல் ஃபார்ம் வந்து நம்மளுக்கு வந்து இன்கம் வருது, ஹவுஸ் ஹோல்டுக்கு வருது. எப்படி வருதுன்னா வேஜஸ்ஸு, டிவைடன்ஸ் டெவிடன்ஸாக வருது, இன்ட்ரெஸ்ட்டு, ப்ராஃபிட்டு, அண்டர் ரெண்ட்டு. ஸோ தீஸ் ஆர் த த்ரீ செக்டார் மாடல். இன் அடிஷன் டு த ஹவுஸ் ஹோல்டு அண்ட் ஃபார்ம்ஸ், த இன்க்ளூஷன் ஆஃப் த கவர்மெண்ட் செக்டார் மேக்ஸ் this model as a three sector model. Three sector model, the government leaves taxes, leaves none other, impose, government impose, okay, impose the taxes on the, impose taxes on household and the firms. Government enna pannudhuna nammalku taxes podudhu, vari vidikkudhu, yaarukna household ku vidikkudhu and firms ku impose pannudhu. Okay, next from the household sector. On the other hand, the government also makes, government today work in other, the social transfer such as pension. Government lende nammalku household varudhu, enava varudhu, pension. Okay, old age ella persons kala vandu government kudukuraanga illaya pensions and relief measures. Relief nanadhu edavadhu cyclones or tsunamis time lella vandu baadhikapattavangalukku ella government ku relief measures kuduthaanga illaya. அண்டு சப்சிடிஸ், சப்சிடிஸ்னால் மானிய, தட் மீன் கம்மியான ரேட்டில் அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கம்மியான ரேட்டில் இந்த தட் மீன் விதைகள், சீட்ஸு அண்டு ஃபெர்டிலைசர்ஸ் இதெல்லாம் வந்து சப்சிடி ரேட்டில் கொடுப்பாங்க இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுக்குற சோஷியல் டிரான்ஸ்ஃபர் டு த ஹவுஸ் ஹோல்டு. சிமிலர்லி த கவர்மெண்ட் பே எ ஃபார்ம், கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து இன்கம் போகுது ஃபார்ம் by the purchase of goods and services. The flow chart illustrates the three sector economy model. அதை நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, கவர்மெண்ட்டுக்கிட்ட அதாவது ஃபார்மு, ஃபஸ்ட்டு ஃபார்முக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஃபார்ம்லேருந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட இன்கம் வருது. எப்படி வந்துச்சு, டாக்ஸஸாக போச்சு. ஓகே, டாக்ஸஸாக கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணோம், கவர்மெண்ட்டு நம்மளுக்கு வேஜ் ரெண்டெல்லாம் நம்மளுக்கு தட் மீன் சோஷியல் டிரான்ஸ்ஃபராக வந்தது, பென்ஷனு, ரிலீஃப் மெஷர்ஸு அண்டு சப்சிடியாக வந்தது இல்லையா. இப்போ கம் டு தட் கவர்மெண்ட் அண்டு ஃபார்ம், கவர்மெண்ட் அண்டு ஃபார்ம் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து கவர்மெண்ட் இன்கம் போகுது, பர்ச்சேஸ் பண்ணுது. கவர்மெண்ட்டுக்கு தேவையான கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுது, ஃபார்முக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுது. இப்போ ஃபார்முக்கிட்டேருந்து இன்கம் வருது, எப்படி இருந்தால் டாக்ஸஸாக வருது. ஓகே, ஸோ இதான் வந்து த்ரீ செக்டர் எக்கனாமி. மேலே இருக்கிற சர்க்கிள் வந்து நம்ம டூ செக்டர் எக்கனாமியில் பார்த்து தான், யாருக்கும் இருக்கும் ஃபார்முக்கும் ஹவுஸ் ஹோல்டுக்கும் ஃபார்முக்கும் உள்ள கனெக்ஷன். ஹவுஸ் ஹோல்டு வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வந்து ஃபார்முக்கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுது, பர்ச்சேஸ் பண்ணுது. ஃபார்மு வந்து ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் கிட்ட ப்ரொடியூசர்ஸ்க்கான ரிவார்டு அமௌண்ட்டு, தட் மீன் வேஜ் ரெண்டெல்லாம் டெவிடென்டெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குது. ஓகே, இட் இஸ் த்ரீ செக்டர் எக்கனாமி. நெக்ஸ்ட் சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் இன்கம் வந்து ஃபோர் செக்டர் எக்கனாமி. இங்கே இன்னும் நீ எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது,
rest of the world, rest of the world. Achcha, black aayiruchu. Ma, first sector, that means household, government, and firms. Okay, number three sector, ma, ekhame paathad apde apde da, same da. Same da, adu kuda extra one, rest of the world, rest of the world. வேர்ல்டு நம்ம கவர் பண்ணுறோம். அப்போ ஹவுஸ் ஹோல்டுலேருந்து எல்லா தேவையான கூட்ஸ் எல்லாம் எது வாங்கிக்குது, ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு வந்து இம்போர்ட் பண்ணிக்குது. ஹவுஸ் ஹோல்டு செக்டர்ஸ் கிட்ட இருக்கிற இம்பார்ட்டன்ட் கூட்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு வாங்கிக்கினு, யாருக்கு ரொம்ப டிமாண்டோ அவங்கக்கிட்ட அது என்ன பண்ணுது, எக்ஸ்போர்ட் பண்ணுது. புரிஞ்சுதாமா? த சேம் தான் த்ரீ செக்டர் மாடலில், டூ செக்டர் எக்கனாமியில் பார்த்ததில் எக்ஸ்ட்ரா ஒன்று கவர்மெண்ட்டை ஆட் பண்ணும். அப்போ அதே த்ரீ செக்டர் எக்கனாமுடைய டயக்ராம் தான் இது, கூட எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் ஆகுது. என்னன்னா கவர்மெண்ட்டு, தட் மீன் ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டில் இருக்கிற வேர்ல்டு வந்து எல்லாருக்கிட்ட, ஹவுஸ் ஹோல்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வந்து கூட்ஸ் எல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டான அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த ப்ரீஷியஸான கூட்ஸ் எல்லாம் வாங்கிக்குது. வாங்கிட்டு யாருக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்கோ அவங்ககிட்ட என்ன பண்ணுது, அதை எக்ஸ்போர்ட் பண்ணுது. தீஸ் ஆர் த ஃபோர் செக்டர் எக்கனாமி. அதே போல் இது நம்மளுக்கு ஆல்ரெடி வந்தது தான், இது வேஜ் ரெவின்யூ. அதாவது த்ரீ செக்டர் எக்கனாமி மாடல் தான். எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்தோன்னா, தட் மீன் இம்போர்ட் பண்ணிக்குது ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு, எல்லாருக்கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணிக்கினு அதை வந்து டிமாண்ட் ஃபுல்லாக இருக்கிறவங்ககிட்ட வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பர்மா, இன் எ ஃபோர்த் செக்டர், இங்கே பர்மா, த டொமஸ்டிக் சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் இன்கம் மேட் ஆஃப் த ஹவுஸ் ஹோல்டு கவர்மெண்ட் ஃபார்ம்ஸ். நம்ம த்ரீ செக்டர் எக்கனாமி பார்த்து தான், தி எக்ஸ்டர்னல் ட்ரேட் செக்டர் ஆஃப் த எக்கனாமி. இந்த ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு நம்ம என்ன சொல்கிறோம், எக்ஸ்டர்னல் எக்கனாமி. அதனால தான் வந்து ஃபோர்த் செக்டர் வி கால் த ஓப்பன் எக்கனாமின்னு சொன்னோம் இல்லையா. நான் இப்போ முன்னாடி லாஸ்ட் கிளாஸில் பார்க்கும்போதே, ஃபோர்த் செக்டர் எக்கனாமி இஸ் ஃபோர்த் செக்டர் ஃப்ளோ மாடல் எக்கனாமி கால்ட் அஸ் ஓப்பன் எக்கனாமி. ஏன் ஓப்பன் எக்கனாமின்னு சொல்கிறாங்கன்னா, த இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட், தட் எக்ஸ்டர்னல் தேர்ட் செக்டர் ஆஃப் த எக்கனாமி ஈஸியாக வந்து இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட்டை கிரியேட் பண்ணுறதுனால. ஓகே, இன் எ ஃபோர்த் செக்டர் எக்கனாமி, இன் அடிஷன் டு ஹவுஸ் ஹோல்டு ஃபார்ம் கவர்மெண்ட், இது மூணு கூட எது அடிஷன் ஆகுதுன்னா, த ஃபோர்த் செக்டர் மீன் எக்ஸ்டர்னல் செக்டர். செக்டர் that in real life only four sector economy exist. இப்ப real life situation க்கு நமக்கு two sector வந்து work out ஆகாது. ஒரு firm that mean household firm அது மட்டும் ரன் ஆகாது, including government அது ரன் ஆகாது. நமக்கு இப்ப இருக்கிற real situationல four sector economy தான் வந்து existல இருக்குது. Okay, this model is a composed of four sector economy as a household firm government and external sector. Okay, த்ரீ செக்டர் எக்கனாமிக்கான இது ஃபார்முலா பார்க்கல இல்லையா, த்ரீ செக்டர் எக்கனாமி பார்க்கலாம். நம்ம ஃபார்முலா மாலா மிஸ்கில் இருக்குங்களா, இன்கம் தப்பி. இது நம்ம டூ செக்டர் எக்கனாமி பார்க்கும்போது இது வரைக்கும் தான் பார்த்தோம், இப்போ எக்ஸ்ட்ரா ப்ளஸ் வந்து கவர்மெண்ட். அப்போ அண்டர் த த்ரீ செக்டர் மாடல் நேஷனல் இன்கம் ஒய் இஸ் அப்டைன்டு பை த ஆட் இன் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர், சி கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர், இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அண்ட் கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர். இது த்ரீ செக்டர் எக்கனாமி ஃபார்முலா. ஓகே, இப்போ ஃபோர்த் செக்டர் எக்கனாமி ஃபார்முலா பார்க்கலாம். தி எக்ஸ்டர்னல் செக்டர் கம்ப்ரைசஸ் இன்க்ளூடிங் தி எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், இட் இல்லுஸ்ட்ரேட் இன் த ஃப்ளோ சார்ட். மா, த ஃப்ளோ சார்ட், த ஃபோர்த் செக்டர் எக்கனாமி எக்ஸ்பெண்டிச்சர் ஃபார் த என்டையர் எக்கனாமி இன்க்ளூட் த டொமஸ்டிக் எக்ஸ்பெண்டிச்சர். அப்போ கன்சம்ஷன், இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் அண்ட் த நெட் எக்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட் எக்ஸ் மைனஸ் எம், தட் மீன் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட். தேர்ஃபோர் இந்த ஃபோர்த் செக்டர் ஃபார்முலா பர்மா, Y equal to consumption, investment, government and export and import. We call the four sector economy. Okay? Next. Okay, students, we will complete the first lesson. So, நம்ம macroeconomics பார்த்துருக்குறோம், importance of macroeconomics பார்த்தோம், scope of macroeconomics and that class, that mean capitalism, socialism, mixedism பார்த்தோம். அதுக்கு அந்த த்ரீ செக்டர்ஸ், தட் மீன் த்ரீ சோஷியலிஸ்டுக்கும் உள்ள, தட் மீன் த்ரீ கேபிட்டலிசம், சோஷியலிசம் அண்டு மிக்ஸ்டிஸ்க்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு பார்த்தோம். ஃபர்தராக கிளாஸஸில் நம்ம இப்போ ஃப்ளோ, தட் மீன் சர்க்குலர் ஃப்ளோ மாடல் பார்த்துருக்குறோம். சர்க்குலர் ஃப்ளோவில் டூ செக்டர் மாடல் பார்த்தோம், த்ரீ செக்டர் மாடல் பார்த்தோம், ஃபோர் செக்டர் மாடல் பார்த்துட்டோம். ஓகே,
ஸோ ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட் லெசன் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் வி வில் மீட் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ் இன் த செகண்ட் லெசன். ஓகே, நேஷ்னல் இன்கம். நெக்ஸ்ட் இந்த லெவல்லாம் பார்த்தோம் இல்லையா, ஸோ இது எல்லாமே எதை ஜெனரேட் பண்ணுறதுன்னா நேஷ்னல் இன்கத்தை ஜெனரேட் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் தான் நம்ம பார்த்தோம். அப்போ நேஷ்னல் இன்கம், வாட் இஸ் த நேஷ்னல் இன்கம், அதை வந்து நம்ம டீட்டெயில்டாக 10th ஸ்டாண்டர்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஸ் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துருப்பீங்க. அப்போ டீட்டெயிலாக நாம் நேஷ்னல் இன்கத்தை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.